மக்கள் மனங்களை வென்று அறிவரையில் மகிழ்விக்கும் பலம் சக்தி பொருந்திய ஒரே பவனம் தான் நேசமால். நேசை நிறுவனத்தின் அனுசரணையுடன் யாழ்ப்பாணம் මහා උළෙල යාපන ආරක්ෂක අවස්ථාවගේ 51 වන පාවන සේනාධිපති අත්අඩංගුවට ගැනීමෙන් ගෙනියනු ලබන සූර්ය මංගල්‍ය 2026 බස්මහා උළෙලේ තවත් සර්ග ඉසව් කීපයක් ඉදිරි වී තිබෙනවා. දැනට நேசமால் நிறுவனத்தின் அனுசரணையுடன் 2026ஆம் ஆண்டிற்கான சித்திரை புத்தாண்டு தின சிறப்பு விழா இந்த மைதானத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அடுத்த நிகழ்வாக சென்றுகொண்டு போர்பேரும் அவர்களையும் அழைத்திருக்கின்றோம். உங்களுக்கு பாட தெரியுமா, ஆட தெரியுமா? என்ன செய்ய போறீங்க? හොඳම සිනාසීමේ ප්‍රථම ස්ථානය මැරන් රාජ් ඔබයි ප්‍රථම ස්ථානය හිමි කරගනු ලබන්නේ. முதலாம் இடத்தினை இந்த போட்டியில் பரன்ராஜ் பெற்றிருக்கின்றார். அவர்களையும் அழைத்திருக்கின்றோம். නෙස්ටමෝල්ට් අඬහැරය වෙනුවෙන් ත්‍යාග ලබා දීමට සූදානම්. නෙස්ටමෝල්ට් අඬහැරය තුන්වෙනි ස්ථානය හිමි කරගනු ලබන්නේ සයන්දන් ඔබයි තුන්වෙනි ස්ථානය. නෙස්ටමෝල්ට් අඬහැරේ දෙවන அவர்களுடைய தெரிவானது இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிறந்த சிரிப்பு போட்டியில் பங்கு பெற்று வெற்றியீட்டிய விஜயஸ்ரீ அவர்கள் வெற்றியீட்டியிருக்கின்றார். තුන අවස්ථාන වටේට පිළිපත් වී තිබෙනවා. මේ අය අතරින් තුන්වෙනි ස්ථානයේ என் பெயர் நிதர்சனா. நான் தலாலியில் இருந்து வருகின்றேன். எனது வயது 10. நான் அழகு ராணி போட்டியில் வெற்றி பெற்று முதலாவது இடத்தை பெற்றுள்ளேன். நன்றி.